வணக்கம். நம்மளுக்கு எல்லாருக்கும் வர ப்ராப்ளம் என்னென்னா ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது. ஜலதோஷம் பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஜலதோஷம் அப்படின்னா அதுலேயே பேர்லேயே மீனிங் இருக்குது. ஜலமன்னா வாட்டர், தோஷம் தண்ணியில் தோஷம் பிடிச்சிக்கிச்சு எனக்கு அப்படின்றது தான் ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சு. இதுதான் நம்ம அப்புறம் மருவி சளி பிடிச்சிக்கிச்சு இந்த மாதிரிலாம் சொல்கிற தண்ணி எனக்கு ஒத்துக்கலை இப்படின்லாம் நம்ம சொல்லக்கூட காரணம் என்னென்னா இந்த ஜலத்தினால வரக்கூடிய தோஷத்தினால தான் நம்மளுக்கு த்ரோட்டு வாய்ஸ் போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம ஒரு இடத்துல குடியிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து வேறு ஏரியாவுக்கு போய் இன்னொரு ஏரியாவுக்கு வீடு மாறி போனால் கூட நம்மளுக்கு கொஞ்ச நாள் வரைக்கும் ஜலதோஷம் பிடிச்சிக்கும். இன்னும் குடிக்கிறதுனால மட்டும் இல்லை, குளித்தோன்னா கூட நமக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கும். அந்த வேறு தண்ணி குளித்தாங்க அதனால தான் எனக்கு சளி பிடிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜலதோஷத்தை மருவி சளி பிடிச்சிச்சுன்னு வந்துருச்சு. இப்போ இது எவ்வளோ ஈஸியாக நம்ம சரி பண்ணலான்னா, ரொம்ப ஈஸி டிப்ஸ் இது. ஒரே ஒரு பைசா செலவில்லாமல் நம்ம பண்ணக்கூடிய டிப்ஸு. நம்ம நிறைய பேர் வெளியூருக்கெல்லாம் போயிடுவாங்க. வெளியூருக்கு போனீங்கன்னா தொண்டை கட்டிடும் அந்த ஊர் தண்ணி, குளித்தா சளி பிடிச்சிடும், இதெல்லாமே நடக்கும் இல்லையா? ஸோ இப்போது நம்ம எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எங்கே தண்ணி குடித்தாலும் ஜலதோஷம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி, ரொம்ப ஈஸியான வழின்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மழை வருது இல்லையா, நம்மளுக்கு எந்தெந்த சீசனில் மழை வருதோ அது ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் விட்டுருங்க. அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பிங்கானி பாத்திரம் இல்லைன்னா கண்ணாடி பாத்திரம், கண்ணாடி பிங்கானி இது ரெண்டில் தான் எதனா பிடிக்கணும், வேறு பாத்திரத்தில் பிடிக்கக்கூடாது. போய் தண்ணி நேராக வானத்துலேருந்து விழுற மாதிரி வைங்க. மேலே வீட்டு மேலே விழுந்து நம்ம அதில் விழும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் டைரெக்டாக வானத்துலேருந்து வர்ற தண்ணி தான் நமக்கு வேணும். அதை பிடிச்சிக்கோங்க. எதில் நீங்கள் பிடிச்சாலும் பரவாயில்ல, பிங்கானியில் பிடிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் திரும்பி கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சுருங்க. கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சம் வாய் அகலமான பாத்திரத்தில் பாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் பாட்டில் இருந்தாலும் அதில் ஊற்றி வச்சுருங்க. நார்மலாக வச்சிட வேண்டியது தான், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது. இந்த தண்ணிக்கு எக்ஸ்பைரி எல்லாம் கிடையாது. இந்த தண்ணி அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே வச்சுருங்க. இது பியூர் வாட்டர், இது இயற்கையிலேருந்து கிடைச்ச பஞ்சபூதங்கள்லேருந்து கிடைக்கிற வாட்டர் இது. அதனால் அப்படியே வச்சிட்டிங்கன்னா இப்போ என்ன பண்ணலான்னா, நம்மளுக்கு டெய்லி ப்ரஷ் பண்ணிட்டோம் உடனே எதுவுமே குடிக்காமல் வெறும் வயிற்றில் ஒரு முழுங்கு, அந்த கிளாஸ் கூட கண்ணாடி கிளாஸாக இருக்கணும், கண்ணாடி கிளாஸில் ஊற்றி ஒரு முழுங்கு குடிச்சிங்கன்னா போதும். டெய்லி குடிச்சிட்டே வாங்க ஒரு முழுங்கு. ஏன்னா ப்ரெஷ் பண்ண தண்ணி குடிப்பாங்கள்ல டெஃபினட்டாக, அதுக்கு முதல்ல இந்த வாட்டரை குடிங்க. இந்த வாட்டரை குடிச்சிட்டு அப்புறம் வேணால் நீங்கள் மற்ற வாட்டரை குடிச்சிக்கலாம், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோதாங்க. இது இந்த மாதிரி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா, நீங்கள் எந்த தீர்த்த யாத்திரை போனாலும், எங்கே போனாலும், எங்கே தண்ணி குடித்தாலும் குளித்தாலும், எந்த ஆறில் குடித்தாலும், எதில் குடித்தாலும், எந்த சீசனில் குளித்தாலுமே உங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்காது. இது எத்தனை நாள் பண்ணிகிட்டே வாங்க, அப்படியே கண்டினியூ. தண்ணி தானே என்ன உங்களுக்கு பிரச்சனை, நீங்களே அப்புறமா பாருங்கள். முன்னாடியெல்லாம் இங்கேருந்து அங்கே போய் தண்ணி குடித்தா எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் மாற்றங்கள் வரும். இது நாளடைவில் நீங்கள் வெளியூருக்கு போய் தண்ணி குடிக்கும்போதெல்லாம் கூட உங்களுக்குள்ளேயே தெரியாமல் மாற்றங்கள் வந்துடும். எவ்வளோ ஈஸி இல்லையா இந்த டிப்ஸு? தண்ணின்றதை நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் சேகரித்து வச்சுக்கணும். அது ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை தான், அது செலவு கிடையாது இல்லையா? நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த தெருவில் பக்கத்து தெருவில் போய் யார் வீட்டில் தண்ணி குடிச்சோன்னா அந்த வீட்டில் தண்ணி குடித்தாங்க, அதுதான் தொண்டை கட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் இங்கேருந்து அந்த வீட்டுக்கு அங்கே குடி போனோம், அங்கே போனோடனே எனக்கு அப்படியே தண்ணி ஒத்துக்கலை அப்படின்வாங்க. தண்ணி ஒத்துக்கலை கிடையாது, இது உடம்பு ஒத்துக்கலை கணக்கு. ஓகே, இப்போ உடம்பு ஒத்துக்காதனால அந்த உடம்பை நம்ம ஒத்துக்க வைக்கிறதுக்கு பஞ்சபூதங்கள் பேலன்ஸ் பண்ணணும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசல்ட் கிடைச்சிட்டே வரும். எத்தனை நாள் எடுக்கணும்லாம் கேட்காதீங்க, அப்படியே எடுத்துகிட்டே வாங்க. எடுத்துகிட்டே வரும்போது டெய்லி ஒரு முழுக்கு தண்ணி தானே குடிக்க போகிறீங்க. குடிச்சிட்டு தண்ணி ஆகிறதுக்கு முன்னாடி மழை வந்தோன்னா நீங்கள் சீசனுக்கும் மழையில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு நாள் மழை வரும்போது தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டைரெக்டாக வானத்துலேருந்து வர தண்ணி மட்டும்தான் இதுக்கு யூஸ் ஆகும். அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு இதே மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஜலதோஷம் வர்றவங்களுக்கு
எவ்வளோ பெரிய ரெமெடி இருக்கும்னா அவ்வளோ பெரிய ரெமெடி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.